ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாஷிங் மிஷின் பார்த்தீங்களா ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ கம்பெனி பிராண்டடு தான், நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. பரவாயில்ல, நம்ம தேவையான இடத்துல எடுத்து வச்சுக்கலாம், மூவ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்களா ஆப்ஷன் எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் காம்பினேஷன் கூட நல்லா இருக்குது. வெறும் 350 ரூபாய்க்கு. ஸோ 350 ரூபாய்க்கு பார்த்தீங்களா இதில் பார்த்தீங்களா கம்பெனி வாரண்டி கேரண்டி பில்லு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, 1 இயர் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க போல். ஸோ உங்களுக்கு இது மாதிரி வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுப்போங்க. நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து 350 ரூபாய்க்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் பார்த்தீங்களா ஈஸியாக வாங்கியிருக்காங்க என்னுடைய ஃப்ரெண்டு. ஸோ 4 பேர்த்த சேர்த்து அவர் அழகாக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிட்டார். நீங்களும் 4 பேர்த்த சேர்த்து இது மாதிரி வாஷிங் மிஷினு நிறையா உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கணுன்னா ஜஸ்ட்டு 350 ரூபா கட்டினா போதுங்க, நீங்களும் கண்டிப்பாக வாங்கலாம்.